Hello friends, welcome to our channel Learn Physics with RKS. So இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா கார்னாட் சைக்கிள் வந்து ரெஃப்ரிஜரேட்டராக எப்படி வந்து ஒர்க் பண்ணுது அப்படின்னு பார்க்க போகிறோம். ஸோ கார்னாட் சைக்கிள் அப்படின்னா என்னென்னு நம்ம போன வீடியோவில் ரொம்ப டீட்டெயில்டாக டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம், கரெக்டாக? ஸோ அதுக்கு அடுத்த இதுவாக என்ன டாப்பிக்காக என்னென்னு பார்க்குறோன்னா அது வந்து ரெஃப்ரிஜரேட்டராக அது வந்து எப்படி யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்றது பார்க்கலாம். When the Carnot's engine works as a refrigerator, it absorbs heat Q2 from the sink at temperature T2. ஓகே, இப்போது நமக்கு நல்லாவே தெரியும். இப்போது ஒரு சோர்ஸ் தான் என்ன பண்ணும், ஒரு சோர்ஸ்லேருந்து ஒரு ஹீட் எனர்ஜி சோர்ஸ் வந்து எப்படி இருக்கும், அது வந்து ஒரு ஹீட் ரிசர்வாயர் மாதிரி. அதுலேருந்து ஹீட் எனர்ஜியை ஒர்க்கிங் சப்ஸ்டன்ஸ் எடுத்துக்கிட்டு அந்த ஒர்க்கை வந்து செஞ்சுட்டு மீதி இருக்கிற எனர்ஜி தான் என்ன பண்ணோம், சிங்க்குக்கு அனுப்போம், கரெக்டாக? ஆனால் இது என்ன பண்ணுது அப்படின்னா, ஸோ கார்னாட்ஸ் இன்ஜின் அப்படின்னு ஒன்று இருக்குது. ஸோ கார்னாட்ஸ் இன்ஜின் அப்படின்னும் போது ஸோ அதாவது என்ன, இந்த கார்னாட் சைக்கிளை பேஸ் பண்ணி உருவாக்கப்பட்ட அந்த இன்ஜின் வச்சுக்கோங்க. ஸோ இது வந்து ஒரு ரெஃப்ரிஜரேட்டராக ஒர்க் ஆகும்போது அது என்ன பண்ணுதான், Q2 அப்படிங்கிற ஹீட்டை சிங்க்லேருந்து எடுக்குது. நம்ம என்ன பார்த்தோம், சோர்ஸ்லேருந்து தான் ஹீட் எடுக்கும், அதுக்கப்புறம் ஒர்க்கிங் சப்ஸ்டன்ஸ் போயிட்டு மீதி இருக்கிறது சிங்க்கு வரும்னு பார்த்தோம். ஆனால் இது வந்து சிங்க்கில் மிச்சம் மீதி இருக்கிற அந்த ஹீட் தானே சிங்க்கு போயிருக்கு, அந்த ஹீட்டை என்ன பண்ணுதுன்னா இதை எடுக்குதான். புரியுதா? அப்போது அதோட டெம்பரேச்சர் பாருங்கள் எப்படி இருக்கும், T2 அப்படின்னு இருக்கும். W amount of work is done on it by some external means and rejects heat Q1 to the source at temperature T1. ஓகே, இப்போ என்ன பண்ணுதுன்னா, ஸோ சம் எக்ஸ்டர்னல் ஃபோர்ஸ்னால அந்த இடத்துல ஒர்க்கிங் சப்ஸ்டன்ஸில் ஒரு ஒர்க் நடந்து மீதி ரிஜெக்ட்ஸ் ஹீட், ஸோ ரிமைனிங் ஹீட்டை இது என்ன பண்ணுதுன்னா Q1க்கு அனுப்புதான். இப்போ நம்ம எப்படி பார்த்தோன்னா இப்படி பார்த்துருப்போம், டவுன்வர்ட் டைரெக்ஷனில் பார்த்துருப்போம், கரெக்டாக? இங்கே என்ன பண்ணுறாங்க, அப்படியே உல்ட்டாக அப்வர்ட் டைரெக்ஷனில் சொல்கிறாங்க. ஸோ T2ல நம்ம என்ன பார்த்துருப்போம், ஸோ இங்கேருந்து Q1 அப்படிங்கிற ஹீட் வந்து இங்கே ஒர்க்கிங் சப்ஸ்டன்ஸ் வரும், ஒர்க்கிங் சப்ஸ்டன்ஸில் முடிச்சுட்டு ஸோ ஒர்க் வந்து முடிஞ்ச அப்புறம் ரிமைனிங் ஹீட் வந்து இங்கே போயிடும் அப்படின்னு பார்த்தோம், கரெக்டாக? ஆனால் இங்கே அப்படி சொல்லலை. ஸோ இதில் ரிமைனிங் ஹீட் வந்து எப்பவுமே இங்கே இருக்கும் இல்லையா, ஸோ இந்த ஹீட்டை வந்து இங்கே இப்படி போகுது, ஸோ அப்வர்டில் போகுது. ஸோ அதை Q2 அப்படிங்கிற ஹீட்டை எடுத்துக்கிட்டு இங்கே அந்த ஒர்க்கிங் சப்ஸ்டன்ஸில் ஒர்க் பண்ணிகிட்ருக்கு. ஸோ பண்ணிவிட்டு என்ன பண்ணுதுன்னா இங்கே போகுது. இப்போ என்ன ஆகுது, ஹாட் பாடிக்கு அந்த ரிமைனிங் ஹீட் வந்து போகுது. ஸோ அப்படியே வந்து ப்ராசஸ் தலைக்கீழாக மாறுது. அப்போது கோஎஃபிஷியன்ட் ஆஃப் பெர்ஃபார்மன்ஸ் அப்படிங்கிறது இட்ஸ் ஈக்குவல் டு Q2 by W. அதாவது என்னது, Q2 அப்படிங்கிறது பை ஒர்க் டன். ஸோ நம்ம நார்மலாக வந்து எப்படி பார்ப்போம், ஸோ Q1 minus Q2 by Q1 அப்படின்ற ஒரு ஃபார்முலா தான் பார்த்துருப்போம். இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா கோஎஃபிஷியன்ட் ஆஃப் பெர்ஃபார்மன்ஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து ரிவர்ஸில் நடக்கிறதுனால நமக்கு ஃபார்முலாவும் என்ன இருக்குது, ரிவர்ஸில் வந்து இருக்குது. அப்போது Q2 by Q1 minus Q2 அப்படின்னு நம்ம எழுதுகிறோம். ஸோ அப்படி இருக்கும்போது Q அப்படிங்கிற ஹீட்டு இதுக்கு ஏற்ற மாதிரி நம்ம என்ன பண்ணுறோம், டெம்பரேச்சரையும் போட்டுக்கிறோம், அவ்வளோதான். அப்போது Q2ஓட இடத்துல T2ன்னு போடுறோம். டெம்பரேச்சர் வச்சு எழுதும்போது T2 by T1 minus T2 அப்படின்னு நம்ம எழுதுகிறோம். ரொம்ப சிம்பிள் தான். The coefficient of performance K is defined as the ratio of the heat taken in from the cold body to the work needed to run the refrigerator. இப்போது இந்த coefficient of performance இல்லையா, ஸோ இதை வந்து எப்படி டினோட் பண்ணுறாங்க அப்படின்னா K அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஸோ இதை எப்படி டிஃபைன் பண்ணுறாங்க அப்படின்னா, ஸோ எவ்வளோ அமௌண்ட் ஆஃப் ஹீட் வந்து அந்த கோல்டு பாடியிலேருந்து எடுத்துக்கிட்டு to the work needed to run the refrigerator. ஸோ ரெஃப்ரிஜரேட்டர் அப்படின்னு பார்க்கும்போது நமக்கு நல்லா தெரியும், ஃப்ரிட்ஜு திறந்தாலே அது எப்படி இருக்கும், ஒரு கூலிங்காக இருக்கும். ஸோ அது வந்து ஒரு கூலிங் பாடி, கரெக்டாக? அப்போது அதுக்கு வந்து என்ன தேவை அப்படின்னா, ஸோ ஹீட் வந்து கோல்டு பாடியிலேருந்து அதை எடுத்துக்கிட்டாலே அது போதும். ஸோ ஹீட் நம்ம சோர்ஸ்லேருந்து எடுத்தோம்னு வச்சுக்கோங்க, சோர்ஸ்லேருந்து எடுக்கும்போது ஸோ சோர்ஸில் ஆல்ரெடி ஹீட் வந்து அதிகமாக இருக்கும். ஸோ அதனால் இந்த இடத்துல நம்ம கோல்டு தான் தேவை. அதனால் கோல்டு பாடியிலேருந்து ரிமைனிங் ஹீட் இருக்கிறத வந்து நம்ம எடுத்துக்கிறோம், புரியுதா? அப்போது ஹீட் டேக்கன் ஃப்ரம் த கோல்டு பாடி, ஸோ எவ்வளோ ஹீட் வந்து அதுக்கு தேவையோ எடுக்கப்பட்டதோ, ஸோ டு ரன் த ரெஃப்ரிஜரேட்டர் ரன் பண்ணுறதுக்கு எவ்வளோ ஹீட் வந்து கோல்டு பாடியிலேருந்து எடுக்கப்பட்டதோ அதோட ரேஷியோ, அதை தான் என்ன சொல்கிறாங்கன்னா இந்த K, அதாவது கோஎஃபிஷியன்ட் ஆஃப் பெர்ஃபார்மன்ஸ் K அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அதுதான் என்னென்னா Q2 by Q1 minus Q2 அப்படிங்கிற ஒரு ஃபார்முலா. ஸோ இது மட்டும் நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. ஓகே, ஸோ இப்போ உங்களுக்கு 2 மார்க்ஸில் கேட்டாங்க ஹவு கார்னாட் சைக்கிள் ஒர்க் ஆஸ் ரெஃப்ரிஜரேட்டர் அப்படின்னு கேட்டாங்கன்னா, ஸோ இது வரைக்கும் எழுதினாலே வந்து போதும். சப்போஸ் 5 மார்க்கில் உங்களுக்கு கேட்டாங்க அப்படின்னா ஸோ மீதி எத்தனையும் எழுதணும். அதாவது இப்போது ரெஃப்ரிஜரண்ட் அப்படின்னா என்னென்ன இருக்கணும்,
ஸோ எந்தெந்த விஷயம்லாம் இருந்தால் அந்த ரெஃப்ரிஜரண்ட் அப்படிங்கிற வேர்டு வந்து சாட்டிஸ்ஃபை ஆகும் அப்படின்றது கேட்குறாங்க. ரெஃப்ரிஜரண்ட் மஸ்ட் ஃபுல்ஃபில் த ஃபாலோயிங் ரெக்யர்மெண்ட்ஸ். அதாவது என்ன அப்படின்னா, the latent heat of vaporization of the refrigerant liquid must be large. When a small quantity of liquid evaporates, a large amount of heat is removed, so the cooling will be more. ஸோ இப்போது ரெஃப்ரிஜரண்ட் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டாலே அதில் கூலிங் முக்கியமாக இருக்கணும். ஸோ அதுதான் வந்து மெயின் திங். ஸோ ரொம்ப கூலாக இருக்கணும் அந்த சப்ஸ்டன்ஸ் வந்து. அப்போது அதுக்கு என்னென்னலாம் பண்ணணும் அப்படின்னா, லேட்டன்ட் ஹீட் ஆஃப் வேப்பரைசேஷன். ஸோ லேட்டன்ட் ஹீட் அப்படின்னும் போது அது அப்சர்வ் பண்ணுற ஹீட் இருந்துச்சு, ரிலீஸ் பண்ணுற ஹீட் இருந்துச்சு. ஸோ இதெல்லாம் என்ன சொல்லணும்னா லேட்டன்ட் ஹீட் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இது வந்து இப்போது நமக்கு வேப்பரைஸ் ஆகுதுன்னு வச்சுக்கோங்களேன். வேப்பரைஸ்னால் அந்த ஆவி ஆகுதுன்னு சொல்லுவோம். ஸோ அந்த ஹீட்னால் நமக்கு என்ன ஆகிடணுமா, அந்த எக்ஸ்ட்ரா எதுவெலாம் இருந்துச்சு அப்படின்னா அது வந்து நமக்கு வேப்பராக ஆகிடணும். ஸோ லேட்டன்ட் ஹீட் ஆஃப் வேப்பரைசேஷன் ஆஃப் த ரெஃப்ரிஜரண்ட் லிக்விட். ஸோ அது வந்து எப்படி இருக்கணும், ரொம்ப லார்ஜாக இருக்கணும். ஸோ வென் அ ஸ்மால் குவான்டிட்டி ஆஃப் லிக்விட் எவாப்ரேட். ஸோ ரொம்ப ஸ்மால் குவான்டிட்டி ஆஃப் லிக்விட் வந்து நமக்கு எவாப்ரேட் ஆனாலுமே அங்கே என்ன ஆகுமா, ஒரு லார்ஜ் அமௌண்ட் ஆஃப் ஹீட்டை வந்து நம்ம ரிமூவ் பண்ணிக்கலாம். ஸோ அந்த இடத்துல கூலிங் வந்து அதிகமாக இருக்கும். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா, the refrigerant must be a vapor at normal temperature and pressure. ஸோ நார்மல் டெம்பரேச்சர் அண்ட் ப்ரெஷரில் இருக்கும்போது அந்த ரெஃப்ரிஜரண்ட் அப்படிங்கிற இது வந்து எப்படி இருக்கணுமா, அந்த சப்ஸ்டன்ஸ் வந்து ஒரு வேப்பராக இருக்கணும். The refrigerant should have low boiling point and low freezing point. ஸோ அதோட இது வந்து முக்கியமாக என்ன இருக்கணும், பாய்லிங் பாயிண்ட் வந்து ரொம்ப கம்மியாக. ஸோ பாய்லிங் பாயிண்ட் அப்படின்னா நமக்கு என்ன தெரியும், ஒரு நீரோட ஒரு லிக்விடோட ஒரு வாட்டரோடன்னு வச்சுக்கோங்களேன், அதோட கொதிநிலை அதாவது பாய்லிங் பாயிண்ட் அப்படிங்கிறது 100 டிகிரி செல்சியஸ்னு சொல்லுவோம். ஸோ இதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா லோ பாய்லிங் பாயிண்ட் என்னது, ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்கணும். அதே மாதிரி லோ ஃப்ரீசிங் பாயிண்ட்னாலே என்னது, ஸோ நமக்கு எந்த அளவுக்கு அந்த டிகிரி செல்சியஸ் இது ரேட் வந்து குறையுதோ அந்த அளவுக்கு நமக்கு ஃப்ரீசிங் கூலிங் எல்லாமே வந்து அதிகமாக இருக்கும். ஸோ ஒரு ரெஃப்ரிஜரண்ட் அப்படின்னு பார்க்கும்போது பாய்லிங் பாயிண்ட் வந்து ரொம்ப கம்மியாக இருக்கணும் அண்ட் ஃப்ரீசிங் பாயிண்ட் வந்து ரொம்ப கம்மியாக இருக்கணும். ஸோ நம்ம ஏசிலாம் கூட பார்த்துருப்போமே. ஸோ ஏசியில் பார்க்கும்போது ஒரு 23, 24 இது மாதிரிலாம் வச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து என்ன இருக்கும், ஒரு மீடியம் கூலிங் வந்து இருக்கும். இதுவே நீங்கள் 16, 17லாம் வச்சு பாருங்களேன். ஸோ ரொம்ப ரொம்ப குளிர்ற மாதிரி இருக்கும். அதாவது அந்த ஏரை வந்து ரொம்ப கூல் பண்ணி அனுப்பும். ஸோ அதுதான் இந்த கூலிங் சப்ஸ்டன்ஸில் பொறுத்த வரைக்கும் நம்ம டெம்பரேச்சரை எந்த அளவுக்கு லோவில் வைக்கிறோமோ அந்த அளவுக்கு அதோட கூலிங் எஃபெக்ட் வந்து இருக்கும். ஸோ அதுவுமே வந்து இது சாட்டிஸ்ஃபை பண்ணணும். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா the specific volume, அதாவது வால்யூம் occupied by 1 gram of refrigerant should be small in order to reduce the size of compressors. ஸோ the specific volume அதாவது என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த ரெஃப்ரிஜரண்டோட வால்யூம் வந்து 1 கிராம் ஆக்குபை பண்ணிக்குதுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த வால்யூம். ஸோ அந்த வால்யூம் வந்து எப்படி இருக்கணுமா, ரொம்ப ரொம்ப ஸ்மாலாக இருக்கும். ஸோ எதுக்கு அப்படின்னா, இன் ஆர்டர் டு ரெடியூஸ் த சைஸ் ஆஃப் கம்ப்ரெசர். ஸோ கம்ப்ரெசரோட சைஸை ரெடியூஸ் பண்ணுறதுக்கு இந்த வால்யூம் வந்து ரொம்ப ஸ்மாலாக இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இட் ஷுட் ஹாவ் ஹை தெர்மல் கண்டக்டிவிட்டி. ஸோ தெர்மல் கண்டக்டிவிட்டி அப்படின்னும் போது என்னது, ஸோ ஹீட்டு எனர்ஜியை வந்து அது வந்து பாஸ் பண்ணக்கூடிய ஒரு தன்மை வந்து இருக்கணும் அதுக்கு கரெக்டாக. ஏன்னா வந்து நம்ம என்ன பார்த்தோம், ஸோ கோல்ட் பாடியிலேருந்து நமக்கு ஹாட் பாடிக்கு தான் வந்து என்ன ஆகுது, போகுது. அப்போது கோல்ட் பாடியில் இருக்கிற கொஞ்சம் ஹீட்டை கூட நம்ம என்ன பண்ணணும், ட்ரான்ஸ்ஃபர் பண்ணணும். ஒர்க்கிங் சப்ஸ்டன்ஸில் அது ஒர்க் பண்ணிவிட்டு மீதி இருக்க ஹீட்டை இப்போ என்ன பண்ணணும், அது ஹாட் பாடிக்கு அனுப்பிடணும். அப்போது ஒரு தெர்மல் கண்டக்டிவிட்டி அதில் வந்து இருக்கணும். ஸோ அடுத்தது, இட் ஷுட் பி நான் ஃப்ளேமபிள், நான் எக்ஸ்ப்ளோசிவ் அண்ட் ஷுட் நாட் ஹாவ் பேட் எஃபெக்ட் ஆன் த ஸ்டோர் ஃபுட் மெட்டீரியல். ஸோ அடுத்தது என்ன இருக்கணும் அப்படின்னா, நான் ஃப்ளேமபிள் அப்படின்னா என்ன சொல்கிறது, இப்போது ஒரு நெருப்பு எடுத்து பற்ற வச்சோன்னா கூட அங்கே வந்து எரியக்கூடாது. ஸோ ஃப்ளேமுக்கு வந்து அங்கே வேலை இருக்கக்கூடாது. ஓகேவா. ஸோ அப்படி இருந்தால் அது வந்து நான் ஃப்ளேமபிள் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அடுத்தது நான் எக்ஸ்ப்ளோசிவ்னால் அது வந்து வெடிக்க கூடாது. ஸோ எக்ஸ்ப்ளோட் ஆகக்கூடாது. அடுத்தது ஷுட் நாட் ஹாவ் பேட் எஃபெக்ட் ஆன் த ஸ்டோர் ஃபுட் மெட்டீரியல். ஸோ நம்ம நம்ம ஃப்ரிட்ஜை எடுத்துக்கோங்களேன், அதுக்குள்ளே இருக்கிற நம்ம ஃபுட் மெட்டீரியலுக்கு அது வந்து ஒரு பேட் எஃபெக்ட், ஏதாச்சும் ஒரு பேட் ஸ்மெல் அதுவுமே வந்து அந்த ஃப்ரிட்ஜில் நம்ம வைக்கிறதுனால இப்படி வந்து ஆகுது அப்படின்னு நம்ம சொல்லக்கூடாது. ஸோ இதெல்லாம் வந்து இல்லாமல் இருந்துச்சுன்னா அது வந்து ஒரு நல்ல ரெஃப்ரிஜரண்ட். அடுத்தது, த ப்ரெஷர் நெசசரி டு லிக்விஃபை த வேப்பர் இன் கண்டென்சர் காயில்ஸ் மஸ்ட் நாட் பி வெரி லார்ஜ். ஓகே. ஸோ கண்டென்சர் காயிலில் நம்மளோட வேப்பர் இருக்கு இல்லையா, ஸோ வேப்பரெல்லாம் வந்து லிக்விஃபை, அதாவது அந்த ஆவியை வந்து நம்ம தண்ணியாக வந்து மாற்றுறதுக்கு
எவ்வளோ ப்ரெஷர் வந்து தேவையோ அந்த ப்ரெஷர் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கக்கூடாது. ஸோ இதுக்கு வந்து கம்மியான ப்ரெஷர் இருந்தாலே போதும். அதர்வைஸ் த apparatus will have to be very robust and heavy. இப்போது இப்படி இருந்துச்சு அப்படின்னா, ஸோ இப்போ வந்து ப்ரெஷர் வந்து ரொம்ப அதிகமாக வந்து இதுக்கு வேண்டான்னு சொல்லிட்டாங்க. ஸோ அது வந்து மஸ்ட் நாட் பி வெரி லார்ஜ். ஸோ ரொம்ப அதிகமாக வேண்டான்னு சொல்லிட்டாங்க. இப்போ ஒரு வேளை இருக்கணும், ப்ரெஷர் வந்து நாங்கள் அதிகமாக தான் கொடுப்போம் அப்படின்னா, அந்த apparatus அந்த ரெஃப்ரிஜரேட் வந்து எப்படி இருக்கணுமா, ரொம்ப ராபஸ்ட் அண்ட் ஹெவி. ராபஸ்ட்னால் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கணும் அப்படின்னு அர்த்தம். ஸ்ட்ராங்காக இருக்கணும், ரொம்ப ஹெவி வெயிட்டாகவும் இருக்குது அப்படின்னா, ஸோ அப்படிப்பட்ட ஒரு apparatusக்கு அதிகம் ப்ரெஷர் கொடுத்தா அதுக்கு எந்த ஒரு பாதிப்பும் ஏற்படாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த 7 பாயிண்ட்ஸுமே வந்து ஒரு ரெஃப்ரிஜரண்ட்டாக இருக்கிறதுக்கான அடிப்படை தகுதிகள். ஸோ இதெல்லாம் இருந்துச்சுன்னா அதை வந்து நம்ம ஒரு ரெஃப்ரிஜரண்ட் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அடுத்தது டைப்ஸ் ஆஃப் ரெஃப்ரிஜரேட்டிங் மிஷின்ஸ். ஸோ ரெஃப்ரிஜரேட்டிங் மிஷின்ஸ் என்னென்னலாம் இருக்குது, என்னென்ன டைப்ஸ் இருக்குது அப்படின்னா, இட்ஸ் ஆஃப் 2 டைப்ஸ், வேப்பர் கம்ப்ரெஷன் மிஷின் அண்ட் வேப்பர் அப்சார்ப்ஷன் மிஷின். ஸோ வேப்பரை கம்ப்ரெஸ் பண்ணி இது பண்ணக்கூடிய அந்த மிஷினு, அடுத்து வேப்பரை எடுத்துக்கூடிய அப்சார்ப் பண்ணக்கூடிய ஒரு மிஷின். ஸோ இது மாதிரி ரெஃப்ரிஜரேட்டிங் மிஷின்ஸில் வந்து 2 டைப்ஸ் வந்து இருக்குது. ஓகேவா? ஸோ மோஸ்ட்லி வந்து இந்த 2 மார்க்ஸில் நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். ஸோ இது வரைக்கும் நீங்கள் எழுதுனீங்கனாலே உங்களுக்கு வந்து சாட்டிஸ்ஃபைட் தான். ஸோ இப்போது எக்ஸ்ட்ரா பாயிண்ட்ஸ் வந்து உங்களுக்கு கேட்குறாங்க, வாட் இஸ் ரெஃப்ரிஜரண்ட் ஆர் வாட் ஆர் த டைப்ஸ் ஆஃப் ரெஃப்ரிஜரேட்டிங் மிஷின்ஸ் அப்படின்னு கேட்குறாங்க. இல்லை வந்து கார்னாட் சைக்கிளாஸ் ரெஃப்ரிஜரேட்டர் அப்படின்னு உங்களுக்கு 5 மார்க்கில் கேட்டாங்க அப்படின்னா, ஸோ இது ஃபுல்லாக எழுதுனீங்கனாலே உங்களுக்கு போதுமானது. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து அடுத்தடுத்த வீடியோஸ் நீங்கள் பார்க்கணுன்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் ஆகும். தேங்க்யூ.